அந்த பூ எடுத்துங்க ஆ இது 10 நிமிஷத்தில் முடிஞ்சிருக்கும். 1/4 மணி நேரம் ஆகும். கிளம்பிங் இது எனது இப்படி ஏறலாமா? பரவாயில்ல, நல்லா இருக்குல்ல பாக்கு. அந்த வீட்டில் வச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி. அதை அப்படியே கிளிப் பண்ணியிருந்தார் அந்த மிஷின். ரெடி இறங்கிடுது.
இதெல்லாம் நல்லா ரேட்டாக இருக்குமோ? இது வந்து 5500. ஆஹா, 2 செட்டு. ஒரே செட். ஒரு செட்டு 2 டபுள். ஆமாம். அழகான மரம், எங்களுக்கு நல்ல நிழல் தந்தது. வெரி குட். அது டக்குனு உளுத்து போகுது. உளுத்து போவதுக்கு. ஆமாம். சரி சரி சரி. அப்படியா? உப்பு மண்ணெண்ணையா?